பெரியவர், நம் இயேசு பெரியவர். இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர். இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர். இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர். என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். மனுஷனை பார்க்கிலும் இயேசு பெரியவர். பிரபுக்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர். மனுஷனை பார்க்கிலும் இயேசு பெரியவர். பிரபுக்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர். செல்வங்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர். செல்வங்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர். பட்டம் பதவி பார்க்கிலும் இயேசு பெரியவர். பட்டம் பதவி பார்க்கிலும் இயேசு பெரியவர். இயேசு பெரியவர், நம் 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 இயேசு பெரியவர். உனக்குள்ளே இருக்கின்ற இயேசு பெரியவர். உலகில் உள்ள சாத்தானிலும் இயேசு பெரியவர். உனக்குள்ளே இருக்கின்ற இயேசு பெரியவர். உலகில் உள்ள சாத்தானிலும் இயேசு பெரியவர். உறங்காமல் காத்திடும் இயேசு பெரியவர். உறங்காமல் காத்திடும் இயேசு பெரியவர். உன் குறைவை நிறைவாக்கும் இயேசு பெரியவர். உன் குறைவை நிறைவாக்கும் இயேசு பெரியவர். இயேசு பெரியவர், நம் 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 இயேசு பெரியவர். யோனாவிலும் பெரியவர் என்று பாடிடு. சாலோமிலும் பெரியவர் என்று கூறிடு. யோனாவிலும் பெரியவர் என்று பாடிடு. சாலோமிலும் பெரியவர் என்று கூறிடு. தேவாலயத்திலும் பெரியவர் என்று எண்ணிடு. தேவாலயத்திலும் பெரியவர் என்று எண்ணிடு. பெரிய காரியங்களை எதிர்பார்த்திடு. பெரிய காரியங்களை எதிர்பார்த்திடு. இயேசு பெரியவர், நம் இயேசு பெரியவர். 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 என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. என்றென்றும் இயேசு பெரியவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். காணொளி காட்சி மூலமாகவும் ஹெவன் டிவி மூலமாகவும் வாரந்தோறும் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
தேவனாகிய கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நன்றி உள்ள உள்ளத்தோடு உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவே, உமக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான வேளையை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். உம்முடைய சத்திய வசனங்களை சற்று நேரம் நாங்கள் தியானிக்க கிருபை தந்திருக்கிறீர். உமக்கு மகிமை. நீரே இந்த வேளையை வழிநடத்தும், ஆசீர்வதியும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவர். நாம உண்மையுள்ளவர்கள் என்று சொல்லுவதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் உண்மையுள்ளவர்கள் என்று சொல்ல தகுதியற்றவர்கள் தான். தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவர். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்த போதிலும் கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று தீமோத்தேயுக்கு அவன் இந்த கடிதத்தை எழுதுகிறான். தன்னுடைய அனுபவத்தோடு கூட அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தையை சொல்லுறாரு. ஏன்னா தீமோத்தேயுக்கு எழுதும் போது முதல் நிருபத்தில் பவுல் சொல்லுவார், தேவனாகிய கர்த்தர் என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு என்னை அழைத்தார். ஆனால் நான் யார் என்று அந்த இடத்துல அவன் சொல்லுவான். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 12 12 13 வசனத்தில் அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான், ஆனால் தேவன் அவனை உண்மையுள்ளவன் என்று எண்ணி அவனை அழைத்தார் என்று அந்த இடத்துல அவன் சொல்லுவான். பாருங்க, என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன். இவன் ஒரு தூஷிக்கிற மனுஷன், மற்றவங்களை துன்பப்படுத்தக்கூடிய ஒரு மனுஷன், மற்றவர்களுக்கு கொடுமை செய்யக்கூடிய ஒரு மனிதன். அவன் சவுல் என்ற பெயரில் இருந்தபோது இயேசு கிறிஸ்துவை யாராகிலும் அறிக்கையிட்டால் அவர்களை கொடுமைப்படுத்துகிறவன். இது அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அவன் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷர்களையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறைப்படுத்தினான். சபையை, கர்த்தருடைய சபையை அவன் பாழாக்கி கொண்டிருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கும். அப்படி ஜனங்களை அடித்து உதைத்து அவர்களை இழுத்து சென்று சிறைப்படுத்தி கொடுமை செய்யக்கூடிய ஒரு மனிதனாய், துன்பப்படுத்தக்கூடிய ஒரு மனிதனாய், தூஷிக்கக்கூடிய ஒரு மனிதனாய் இருந்தான். ஆனால் அவன் அறியாமல் செய்திருக்கிறான். நியாயப்பிரமாணத்தின் மீது ஒரு வைராக்கியம் கொண்டு அவன் செய்தான். அதனால தான் கர்த்தர் இவனை பிடிச்சா மெய்யான சத்தியத்தை கிறிஸ்து இயேசுவை அறிந்து கொண்டால் அவன் உண்மையுள்ளவனாய் இருப்பான் என்று அறிந்துதான் அவன் இப்படிப்பட்ட கொடுமையான மனிதனாய் இருந்த போதிலும் கர்த்தர் உண்மையுள்ளவன் என்று எண்ணி அவனை இந்த மேன்மையான ஊழியத்துக்கு அழைத்தார் என்று அவனே தீமோத்தேயுக்கு எழுதும் போது சாட்சியாக எழுதுகிறான். கர்த்தர் உண்மையுள்ளவர், தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவர்.
அவருடைய உண்மை பெரியது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய உண்மை பெரியது. அவர் எல்லாத்திலையும் பெரியவர் தான். கர்த்தர் பெரியவர், அவருடைய நாமம் பெரியது, அவருடைய கிரியைகளெல்லாம் பெரியது, அவருடைய தன்மைகளெல்லாம் பெரியது, அவருடைய காரியங்கள் எல்லாமே பெரியது தான். ஆகவே தான் வேதத்தில் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் அவருடைய உண்மை பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கும். அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. கர்த்தருடைய உண்மை பெரிதாய் இருக்கிறது. கர்த்தருடைய உண்மை பெரியது. அவர் உண்மை உள்ளவர், தம்முடைய வார்த்தையில் உண்மை உள்ளவர். மரியாளுக்கு தேவதூதன், நீ கர்ப்பவதியாக ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் பெரியவராயிருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் என்று எண்ணப்படுவார் என்று வேதத்தில் லூக்கா 1ஆம் அதிகாரம் 31-32 வசனங்களை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் பெரியவர், இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனென்றால் அவர் பெரியவராயிருப்பார். கர்த்தர் பெரியவர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெரியவர், அவர் உண்மையில் பெரியவர், அவருடைய உண்மை பெரியது. அவருடைய உண்மை மாத்திரமல்ல, அவருடைய தன்மைகள் எல்லாமே பெரியது தான். கர்த்தர் பெரியவர், எல்லாரிலும் பெரியவர், எல்லாவற்றிலும் பெரியவர். வேதத்தில் பார்க்கலாம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் கடைசி பாகம், உலகத்தில் இருக்கிறவனிலும், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் ஒருத்தங்க இருக்கிறான், இப்பிரபஞ்சத்தின் தேவன் பிசாசு, அந்தகார லோகாதிபதி, லோகத்துக்கே அவன் அதிபதி. இந்த இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று சொல்லக்கூடிய பிசாசு இன்னைக்கு உலகத்தை அடிமைப்படுத்தி உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொன்னாரு தம்முடைய ஜனத்துக்கு, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவர் எல்லாவற்றிலும் எல்லாத்திலையும் பெரியவர். வேதத்தில் பார்த்தா அவருடைய நாமம் பெரியது என்று எழுதப்பட்டிருக்கும். கர்த்தருடைய நாமம் பெரியது, அவருடைய தன்மைகள் எல்லாம் பெரியது, அவருடைய அன்பு பெரியது. ஆண்டவராக இயேசு சொன்னார், ஒருவன் தன் சிநேகிதருக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் வேற அதிகமான அன்பு, பெரிய அன்பு இல்லை, அதுதான் பெரிய அன்பு என்று சொன்னார். ஜீவனை கொடுக்கிற ஒரு அன்பு, சிநேகிதருக்காய் ஜீவனை கொடுக்கிற அன்பு. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிநேகிதருக்காக அல்ல, பாவிகளுக்காக ஜீவனை கொடுத்தார். அப்படியானால் அவருடைய அன்பு எத்தனை பெரியது! வேதத்தில் பார்க்கலாம். ஒருவேளை ஒரு நீதிமானுக்காக, ஒரு நல்லவனுக்காக யாரும் ஜீவனை கொடுப்பாங்க, ஆனால் பாவிகளுக்காக ஜீவனை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ பாவிகளாகிய நமக்கு ஜீவனை கொடுத்து அவருடைய பெரிதான அன்பை உலகத்துக்கு அவர் வெளிப்படுத்தினார். அவருடைய அன்பு பெரியது. அப்படியே அவருக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவர்களுக்கு தேவன் பெரிய கிருபையை அருளுகிறார். கர்த்தர் பெரியவர், அவருடைய அன்பு பெரியது, அவருடைய கிருபை பெரியது. வேதத்தில் பார்த்தா பூமியிலிருந்து வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிது என்று சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்தில் எழுதுகிறதை பார்க்கலாம். கர்த்தருடைய கிருபை பெரியது, அவருடைய அன்பு பெரியது, அவருடைய கிருபை பெரியது. தாவீது சொல்லுவான், அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. ஆகவே அவரோட கரத்தில் விழுகிறேன், மனுஷருடைய கரத்தில் அல்ல,
தேவனுடைய கரத்தில் விழுகிறேன். ஏன்னா அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது என்று சொல்லுவான். இப்படியே எதை எடுத்துக்கொண்டாலும் பெரியது. நமக்கு ஆண்டவர் அருளின ரட்சிப்பு மிக மிக பெரியது. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம், 4வது வசனத்தின் 4வது வசனம். தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாய் இருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? பெரிதான ரட்சிப்பு. அவர் அந்த கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்து அவர் உண்டு பண்ணின ரட்சிப்பு பெரியது. நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை சுமந்தார். நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். கல்வாரி சிலுவையிலே விடுதலை, ஒவ்வொரு மனிதனுக்கும் விடுதலை. அவர் உண்டு பண்ணின விடுதலை ஒரு பெரிதான ரட்சிப்பு. இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம் என்று வேதத்தில் ஆவியானவர் கேட்கிறார், சொல்லுகிறார். தண்டனை வரும். ரட்சிப்பை குறித்து கவலையற்றவர்களாய் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்ம எல்லாரும் கணக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நாள் வருது. அவர் ஜீவனையே கொடுத்து ஒரு மகத்தான ரட்சிப்பை உண்டு பண்ணி இருக்கிறார். அவருடைய அன்பு எத்தனை பெரியது, அவருடைய கிருபை எவ்வளோ பெரியது, அவருடைய ரட்சிப்பு நமக்கு தேவன் உண்டு பண்ணின ரட்சிப்பு எவ்வளோ பெரியது. அப்படியே சங்கீதக்காரன் சொல்லுவார், 138ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில், அவருடைய மகிமை பெரிதாயிருப்பதினால் அவருடைய வழிகளை பாடுவார்கள். மகிமை பெரியது. சகரியா 9ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் அவருடைய காருண்யம் எத்தனை பெரியது, அவருடைய சௌந்தரியம் எத்தனை பெரியது. இப்படியே வேதத்தை நம்ம வாசித்துக்கிட்டே போனால் அவரோட காரியங்கள் எல்லாம் பெரியது. தேசமே பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். எல்லாமே பெரியது. அவருடைய நாமத்துக்கு பயப்படக்கூடியவர்கள், மனுஷருக்கு முன்பாக கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். இப்படியே வேதத்தில் எல்லாம் பெரியது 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 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே அவருடைய உண்மை பெரியது. நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் கர்த்தரோ உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று பவுல் எழுதுகிறார். அந்த உண்மை எப்படிப்பட்டதாம்? கர்த்தர் உண்மையுள்ளவர், அவருடைய வார்த்தையில் உண்மையுள்ளவர். கர்த்தர் உண்மையுள்ளவர். அவருடைய உண்மை எப்படிப்பட்டது? கர்த்தருடைய உண்மை பெரிது என்று புலம்பல் 3:23 நம்ம பார்த்தோம். அவருடைய உண்மை பெரிதாயிருக்கிறது. கர்த்தர் உண்மையுள்ளவர். அவரை நம்புகிறவர்களுக்கு அவருடைய உண்மையை ருசிக்க முடியும். ஏற்றுக்கொள்கிறவங்களுக்கு அவருடைய உண்மையை ருசிக்க முடியும். கர்த்தர் உண்மையுள்ளவர். இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம், இந்த நாட்கள், தொற்று நோய்கள் பரவி புது புது பெயரில் வந்து கொண்டு இருக்கிறது. ஏதோ இப்பொழுது வந்திருக்கிற தொற்று நோய் மரண எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்று ஒரு ஆறுதல் இருந்தாலும், இன்னும் இது குறையிறதுக்கு முன்னாடியே இன்னொன்று அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இனி அடுத்து ஒரு தொற்று நோய் வருகிறதாம். அது ரொம்ப கொடூரம், மரண எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்று சைனாவிலிருந்து ஒரு நியூஸ். பாருங்க, இனி வரக்கூடிய வைரஸ் மரண எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்று. நாம் கர்த்தரை தான் பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய கர்த்தர் உண்மையுள்ளவர். 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தரோ உண்மையுள்ளவர், கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, அவர் நம்மை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி நம்மை காக்கிறவர். நம்முடைய கர்த்தர் உண்மையுள்ளவர். உண்மையுள்ள கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்.
கர்த்தர் உண்மை உள்ளவர். அவர் உங்களை சிறப்படுத்தி தீமையினின்று உங்களை விலக்கி காப்பார் என்று சபைக்கு எழுதப்பட்ட வேதவாக்கு. ஆம் அருமையானவர்களே, நாம் கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் நம்மை சிறப்படுத்துவார், திடப்படுத்துவார், பலப்படுத்துவார், நம்மை ஆற்றி தேற்றுகிறவர், தீமையினின்று விலக்கி நம்மை காக்கிற தேவன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுவார். உலகத்தில் எல்லா மனுஷருக்கும் நேரிடுகிறது தான் நம்மளுக்கும். சன்மார்க்கனுக்கும் துன்மார்க்கனுக்கும், சுத்தம் உள்ளவனுக்கும் சுத்தம் இல்லாதவனுக்கும், நீதிமான்களுக்கும் அநீதி நிறைந்தவர் எல்லாருக்கும் ஒரே விதமாய் சம்பவிக்கிறது. இதுவும் ஒரு பெரிய தீங்கு என்று ஞானி எழுதினது போல அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு அவர் எழுதும் போது என்ன சொல்லுகிறார்? 10ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவ ஜனத்துக்கும் சோதனைகள் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் சோதனைகளும் துன்பங்களும் சில கஷ்டங்கள் வாழ்க்கையில் வரதான் செய்யுது. ஆனால் இங்கே பவுல் எழுதுகிறார், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. ஆமாம், இன்றைக்கி உலகத்தில் எல்லா மனுஷருக்கும் ஒரே விதமாக தான் சம்பவித்து கொண்டு இருக்கிறது. உலகத்தில் சாதா கர்த்தரை தேடாத மனிதர்களுக்கும் ரட்சிப்பை பெறாதவர்களுக்கும் வர்ற மாதிரி தான் கர்த்தரை தேடுறவங்களுக்கும் வருது, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவங்களுக்கும் வருது. அதனால் இங்கே பார்க்குறோம், ஆவியானவர் சொல்லுகிறார், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை, தேவனோ உண்மையுள்ளவர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவர். ஆகவே அவர் நமக்கு என்ன செய்கிறாராம்? வாசிங்க 10:13. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறது. நம்முடைய பலத்துக்கு மிஞ்சி சோதனை வராது. அப்படியே துன்பம் சோதனை வந்தாலும் அதை தாங்குவதற்கு தேவன் ஒரு பலனையும் கொடுத்து தப்பித்துக் கொள்ளுவதற்கு போக்கையும் உண்டாக்குகிறார். அதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். நமக்கு வந்திருக்கிற சோதனையில் தப்பித்துக்கொள்ள முடியும். அதில் நம்ம அகப்பட்டு அழிஞ்சு போக மாட்டோம். இந்த துன்பத்துக்குள்ள மூழ்கி நாம் அழிந்து போக மாட்டோம். ஆகவே தான் கர்த்தருடைய பிள்ளைங்க தைரியமாக இருக்கணும். ஏன்னா இதில் தப்பித்து கொள்ளுவதற்கு தேவன் போக்கை உண்டாக்குகிறார். உலகத்தில் அநேகர் சொல்கிறத பார்க்கலாம், யாருக்குமே வராத துன்பம் என் வாழ்க்கையில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, சாதாரணமாக எல்லா மனிதர்களுக்கும் இந்த மாதிரிப்பட்ட துன்பங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் வரும்போது, நம்ம அதை அனுபவிக்கும் போது நம்ம ரொம்ப சஞ்சலப்படுறோம், வருத்தப்படுறோம். யாருக்குமே இல்லாதது எனக்கு வந்துருச்சு போல என்று நம்ம கலங்குறோம். தேவன் உண்மையுள்ளவர். இந்த துன்பத்திலிருந்து தப்பித்து கொள்ளுவதற்கு, தாங்குவதற்கு பலனும் கொடுத்து தப்பித்து கொள்ளுவதற்கு ஒரு போக்கையும் உண்டாக்குகிற ஏன் கர்த்தர் உண்மையுள்ளவர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறாரு. அவர் உண்மையுள்ளவர். அதை கட்டாயம் என்ன பண்ணுவார்? நிறைவேற்றுவார். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். கர்த்தர் பெரியவர். நம்மளுக்கு பெரிய காரியங்களை செய்கிற தேவன். அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்றும் ஆமேன் என்று தான் இருக்கிறது. ஆமென்றும் அப்புறம் இல்லை அல்ல என்று இராமல் ஆமேன் என்று இருக்கிறது. வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில், நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோ வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. அவருடைய உண்மை பெரியது.
கர்த்தருடைய உண்மை பெரியது. ஆகவே வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரா, அது நடந்தே தீரும், நடக்காம போகவே போகாது. ஏன்னா அவருடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவருடைய வார்த்தையை தான் அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். ஏசாயா சொல்லுவார், வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் தேவன். வேதம் அத்தனை முக்கியம், வேதம் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. ஆகவே தம்முடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்துவார். கர்த்தர் பெரியவர், அவருடைய சத்தியம் பெரியது. ஆகவே அந்த சத்தியத்துக்கு தேவன் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவருடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். ஆகவே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறார். சரி, நான் உனக்கு செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் மாட்டேன், முடியாது அப்படின்னு சொல்லுகிறவர் அல்ல. அவர் ஆமென்றே இருக்கிறார். அப்படியே அவருடைய வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள், நமக்கு கர்த்தர் கொடுத்த மேன்மையான வாக்குத்தத்தங்கள், அதுவும் ஆமென்றும் ஆமேன் என்று தான் இருக்கிறது. ஆவியானவர் கொரிந்து சபைக்கு பவுலை கொண்டு எழுதும் போது 2 கொரிந்தியர் 1 அதிகாரம் 18, 19, 20 3 வசனங்களை வாசிங்க. நாங்கள் உங்களுக்கு சொன்ன வார்த்தை ஆம் அல்ல என்று இருக்கவில்லை, அதற்கு உண்மையுள்ள தேவனே சாட்சி. என்னாலும் சில்வானுவினாலும் தீமோத்தேயுவினாலும் உங்களுக்குள்ளே பிரசங்கிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல் ஆம் என்றே இருக்கிறார். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமென் என்றும் இருக்கிறதே. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு இதை எழுதுகிறார். கர்த்தர் யார்? அவர் ஆம் ஆமேன் என்று இருக்கிறவர். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம், அவருடைய வார்த்தைகள் எல்லாம் உண்மை, சத்தியம். அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஒரு போதும் தவறுவதில்லை, ஒரு போதும் அது தவறி போகவே போகாது. அவர் சொன்ன வார்த்தை நடந்தே தீரும், நிறைவேறியே ஆகும். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆம் அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, விசுவாசிங்க. அவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேனும் என்றும் இருக்கிறது. பெரியவர் நமக்குள் இருக்கிறார். பெரிய காரியங்களை நீங்கள் எதிர்பாருங்க. கர்த்தர் மெய்யாகவே அவர் அப்படி செய்ய வல்லவர். ஆகவே அவருடைய நாமமே ஆமேன் என்பது தான். சபைக்கு அவர் சொல்லும்போது, வெளிப்படுத்தல் 3 அதிகாரம் 14வது வசனம், லவோதிகேயா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவென்றால் உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கிற ஆமென் என்பவர் சொல்லுகிறதாவது. சபைக்கு கர்த்தர் பேசுகிறார். ஆமேன் என்கிறவர் சொல்லுகிறதாவது. அவருடைய பெயர் என்ன? ஆமேன். ஆமேன். இல்லை, முடியாது, நடக்காது என்று சொல்லுகிறதல்ல. சபைக்கு அவர் ஆமேன். அப்படியே நீ கேட்டுக்கொண்டபடியே, நீ என்னிடத்தில் விண்ணப்பம் செய்தபடியே, நீ விரும்புகிறபடியே ஆமேன். அவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ளும் பொழுது அந்த வாக்குத்தத்தம் அப்படியே நம்முடைய வாழ்வில் அது நிறைவேறும். ஏனென்றால் அவர் பொய் சொல்லுகிறதில்லை. அவருடைய உண்மை பெரியது. அவர் உண்மை உள்ளவர். அவருடைய வார்த்தைகள் உண்மை உள்ளது, சத்தியம் உள்ளது. அவர் பொய்யே சொல்ல மாட்டார். ஏன்னா வேதத்தில் பார்க்குறோம், அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு எழுதும் போது, பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல் அவர் பொய்யுரையாத தேவன் என்று தீத்து 1:3 எழுதியிருக்கும் பாருங்க. பொய்யுரையாத தேவன். இந்த வேதத்தில் எழுதியிருக்கிறலாம் சத்தியம்.
உண்மை, கர்த்தருடைய உண்மை பெரியது. பொய்யுரையாத தேவன், எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். நம்ம பொய் பேசுவோம் விளையாட்டுக்கு, தமாஷா சொன்னது, அப்படியெல்லாம் நம்ம எவ்வளவோ பொய்களை பேசுவோம். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். ஒரு இம்மி அளவு கூட பொய் என்பதே கிடையாது. இது மெய்யான சத்தியம். கர்த்தர் உண்மை உள்ளவர், அவருடைய சத்தியம் உண்மையானது. எவ்வளவேனும் இந்த வேதத்தில் பொய் என்பதே கிடையாது. அவரிடத்தில் பொய் என்பது இல்லை. ஏன்னா எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 18வது வசனம் பாருங்க. நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு 2 மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவர். அவருடைய உண்மை பெரிதாயிருக்கிறது. அவருடைய உண்மை பெரிது. பொய் என்பது இல்லை. இந்த பொய்யெல்லாம் மனுஷங்கிட்ட தான். அவர் பொய் சொல்லுவதற்கு மனிதன் அல்ல. மனம் மாறுவதற்கு அவர் மனு புத்திரனும் அல்ல. அப்படின்னா பொய் சொல்றது யாரு? மனசு மாறுறது யாரு? மனிதன். மனிதன் தான் அப்பப்போ பொய் சொல்லி மனசை மாற்றுவான். வார்த்தைகள் மாறும், எல்லாமே புரளும். ஆகவே பொய் சொல்லுவதற்கு அவர் மனிதன் அல்ல. மனம் மாறுவதற்கு அவர் மனு புத்திரனும் அல்ல என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மாறாதவர், மனிதன் தான் மாறுவான். பொய்யுக்கு பிதா என்று ஒருத்தன் இருக்கிறான், பிசாசு. அவன் தான் சொந்தத்தில் எடுத்து பேசுவான், பொய்களை அடுக்கி கொண்டு போவான். அவன் பொய்யுக்கே பிதா என்று ஆண்டவர் சொல்லுவார். யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 44வது வசனம். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், பிசாசினால் உண்டானவர்கள் உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். பாத்தீங்களா? பிசாசு அவன் பொய்யன், பொய்யுக்கு பிதா. இவன் ஒரு மனுஷனுக்குள்ளே இருந்தா அவங்கிட்ட மெய்யை எங்கே பார்க்க முடியும்? ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இயேசு சொன்னார், நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், ஆகவே தான் பொய் சொல்றீங்க. இன்றைக்கு மனிதனுக்குள்ள பொய்யுக்கு பிதாவாகிய பிசாசு ஆட்கொண்டபடியால் மனிதர்கள் பேசுறதெல்லாம் பொய், அதிகமான பொய்கள். தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அப்படி இருக்க விடாது. கர்த்தருடைய பிள்ளைகளிடத்தில், கர்த்தருடைய ஊழியர்களிடத்தில் இந்த பொய்யின் ஆவி கிரியை செய்யக்கூடாது. ஆனால் பைபிளில் ஒரு சம்பவம். இஸ்ரவேலின் ராஜா ஆகாப், யூதாவின் ராஜா யோசபாத், இவங்க 2 பேரும் ராமோத் என்ற இடத்தை பிடிக்கிறதுக்காக அதை முறியடித்து அதை பிடித்து கொள்ளும்படி யுத்தத்துக்கு புறப்பட்டு போகிறாங்க. அப்போ யோசபாத்து சொல்லுவான் ஆகாப் ராஜாவிடத்தில், நம்ம எதுக்கும் தேவனுடைய தீர்க்கதரிசிகள் யாரையாகிலும் நம்ம பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்டுக்கிட்டு போகலாம் யுத்தத்துக்கு, அப்போ தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் கர்த்தர்கிட்ட, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து நம்ம செய்கிறது தான் நல்லது. யோசபாத் அப்படி சொன்னான். உடனே இஸ்ரவேலின் ராஜா ஆகாப், அவனிடத்தில் ஒரு 400 தீர்க்கதரிசிகள் இஸ்ரேலுக்குள்ளே இருக்கிறாங்க. 400 தீர்க்கதரிசிகள். ஆகாப், ஏசபேல்
அவங்க பாகாலை பின்பற்றுறவங்க. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும் பாகாலுடைய தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும் அவங்க தீர்க்க தரிசனம் சொல்கிறதுல தான் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. இன்றைக்கு 400 பேரையும் கூப்பிட்டு கர்த்தருடைய வார்த்தை என்ன என்று கேட்டபோது அந்த 400 பேரும் ஒரே மாதிரி ஒரே வார்த்தை சொன்னாங்க. ராஜாவே, நீங்கள் புறப்பட்டு போங்க, நீங்கள் ராமோத்தை முறியடிப்பீர்கள், நீங்கள் வெற்றியோடு திரும்புவீர்கள் அப்படின்னு சொன்னப்போ ஆகாப்புக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் யோசபாத்துக்கு மனசு சரியில்லை. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் யாராகிலும் இருந்தா அவர் கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லுவான். கர்த்தருடைய சித்தம் என்ன? ஆகாப் தன்னையும் கெடுத்து இஸ்ரவேலையும் கெடுத்து கர்த்தரை விட்டு தூரம் போனவர்கள். ஆகவே தேவனுடைய சித்தம் இந்த ராமோத்திலே நடக்கிற யுத்தத்தில் ஆகாப் முறியடிக்கப்பட வேண்டும், அவன் அதில் அழிஞ்சு போகணும் அப்படின்னு தேவ சித்தமாக இருந்தால் யார் அதை தடுக்க முடியும்? ஆகவே கர்த்தருடைய தீர்க்கதரிசி அவன் சொல்லுறான், அவனுக்கு இந்த தரிசனம் கிடைச்சிருக்குது. பொய்யின் ஆவி அந்த 400 தீர்க்கதரிசிகளின் வாயிலும் உட்கார்ந்துருக்கிறான். 2 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 21. அப்பொழுது அது நான் போய் அவனுடைய தீர்க்கதரிசிகள் எல்லாரின் வாயிலும் பொய்யின் ஆவியாய் இருப்பேன் என்றது. அதற்கு அவர், நீ அவனுக்கு போதனை செய்து அப்படி நடக்க பண்ணுவாய், போய் அப்படியே செய் என்றார். 400 தீர்க்கதரிசிகள் வாயிலும் பொய்யின் ஆவி இருந்து நீங்கள் போங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், ஜெயம் கிடைக்கும் என்று 400 பேரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க. பொய்யின் ஆவி. இன்றைக்கு கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய தேவனுடைய ஊழியர்களும் கூட கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடிய அளவில் இன்றைக்கி நம்ம கேள்விப்படுறோம் அநேக காரியங்களை. ஆகவே பொய் என்பது சாத்தானுக்குரியது. பொய் பேசுகிறவங்க பரலோகத்துக்கே வர முடியாது. ஏன்னா பொய்யர் அனைவரும் அக்கினியும் கந்தகமும் எரியக்கூடிய கடலிலே 2ஆம் மரணத்திலே பங்கடைவார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுது. பொய்யர் அனைவரும். ஆகவே ரொம்ப ஜாக்கிரதை. உண்மை, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவருடைய உண்மை பெரியது. அவர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அவருடைய வார்த்தை உண்மையுள்ளது. ஆகவே இந்த பொய் இருக்கவே கூடாது. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் சூனியக்காரரும் ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் 2ஆம் மரணமாகிய அக்னியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். 2ஆம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரியக்கூடிய கடலிலே பங்கடைவார்கள். ஆகவே பொய்யனும் பொய்யுக்கு பிதாவும் அது பிசாசு. பொய்யின் ஆவியாய் மனுஷர்களுடைய வாயில உட்கார்ந்து பொய்யா இன்னைக்கு உலகத்தில் பொய் பேசியே வாழ்கிறவங்க, பொய் பேசியே உயருகிறவங்க, பொய் பேசியே புகழ் பெற்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவர். அவர் தம்முடைய வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறார், தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை நடந்தே தீரும். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை நிறைவேறியே தீரும். மோசேயுடைய வாழ்க்கையில் ஒரு அனுபவம். அன்னைக்கு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வருகிறான். ஜனங்கள் வனாந்தர பாதையிலே 40 வருடம் அவர்கள் தங்கி தங்கி பிரயாணத்தை மேற்கொள்கிறார்கள். அவர்களோடு பல ஜாதி ஜனங்களும் கூட அந்த யாத்திரையில் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாரும் மனதிலே இச்சை உள்ளவர்களாய், எங்களுக்கு இறைச்சியை யார் கொடுப்பா, இறைச்சி சாப்பிடணும்,
எகிப்தில் இருக்கும் பொழுது இறைச்சி சாப்பிட்டோம், இப்போ நமக்காக இறைச்சியை கொடுக்கிறது யாரு என்று ஆகாரத்தின் மீது ஆசை இச்சை வைத்து அவங்க அழற சத்தம் ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய செவிகளில் கேட்டது, எட்டினது. அப்போ கர்த்தர் மோசேயை கூப்பிட்டார். நீ வழிநடத்தி கொண்டு வரக்கூடிய ஜனங்கள் போஜனத்தின் மீது, இறைச்சியின் மீது அவங்க இச்சை வைத்து ஆசைப்பட்டு நமக்கு இறைச்சியை கொடுக்கறது யார் என்று சொல்கிறாங்க. நான் கொடுக்குறேன், ஜனங்களுக்கு நான் இறைச்சியை கொடுக்கிறேன். 1 நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள் அல்ல, ஒரு மாதம் முழுவதும் அவர்கள் புசிக்கத்தக்கதாக நான் அவர்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன் என்று அவங்களிடத்துல போய் சொல்லுன்னு சொல்லுவார். இவன் அவங்களிடத்துல சொல்லறதுக்கு முன்னாடியே இவனுக்கு ஒரு சந்தேகம், எப்படி தேவன் கொடுப்பார், அவரால் கொடுக்க முடியுமா, இத்தனை லட்சமான ஜனங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும், எப்படி கொடுப்பாரு என்று அவன் நம்பவில்லை. இது எத்தனை ஆச்சரியம், உண்மையாவே ஆச்சரியமா இருக்குது. எகிப்து தேசத்திலே 10 விதமான அற்புதங்கள் அது இஸ்ரவேல் ஜனத்துக்கு. அதே அற்புதங்கள் எகிப்தியருக்கு வாதைகள். எகிப்தே அழியுது. 10 விதமான வாதைகளை கர்த்தர் இவனை கொண்டு தான் செய்ய வச்சார். இவனுடைய கையில் இருக்கிற கோலை வைத்து இந்த அற்புதங்களை எல்லாம் அவன் பார்க்குறான். எகிப்தியருக்கு வந்த வாதைகள் அது இஸ்ரவேலருக்கு பெரிய அடையாள அற்புதமாய் காணப்பட்டது. கர்த்தர் தம்முடைய பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி அவங்க பிரயாணத்தை துவங்குறாங்க. அவர்களுடைய பிரயாணத்தில் முதல்ல வந்த ஒரு சோதனை சிவந்த சமுத்திரம். கர்த்தர் மோசேயின் கோலை நீட்ட சொன்னார் சமுத்திரத்துக்கு நேரா. அவன் கோலை நீட்டினா சமுத்திரம் 2ஆக பிளந்தது. எத்தனை பெரிய அதிசயம்! அதுக்கு முன்னாடியே நடக்கல, இதுக்கு பின்னாடியே நடக்கல. எத்தனை ஒரு அதிசயம்! சிவந்த சமுத்திரம் 2ஆக பிளந்த ஒரு புதிய மார்க்கத்தை தேவ ஜனங்களுக்கு கொடுத்தது. இது அவன் கண்ணால பார்த்த அதிசயம். கண்மலை பிளக்குது, குடிக்க தண்ணீர் கிடைக்குது. வானத்திலிருந்து தூதர்களின் அப்பம், வானத்தின் அப்பம் இறங்குது. எத்தனை பெரிய அதிசயங்களை எல்லாம் பார்த்த மோசே இப்போ இந்த ஜனங்களுக்கு இறைச்சிய தேவன் எப்படி கொடுப்பார் என்று அவன் நம்பலை பாருங்க. அது எத்தனை ஆச்சரியமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் கூட அப்படி தான். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் கடந்து போன காலங்களிலே எவ்வளோ பெரிய காரியம்லாம் செய்திருக்கிறார். நாம் வியாதிப்பட்ட போது, பலவீனத்தில் இருந்தபோது, பண கஷ்டத்தில் இருந்தபோது, நம்முடைய வாழ்க்கையிலே சில அவமானங்கள், நிந்தைகள் வந்த பொழுது, பல பிரச்சனைகள், சோதனைகள் வாழ்விலே வந்த பொழுது, நம்ம கண்ணீர் விட்டு கதறி அழுத போது கர்த்தர் நம்மை தூக்கி எடுக்கலையா? கர்த்தர் நமக்காக அற்புதம் செய்யலையா? அதிசயம் செய்யலையா? எத்தனை ஆறுதலை தந்தார், தேறுதலை தந்தார், நம்மை தூக்கி எடுத்தார். ஆனால் இன்னைக்கு ஒரு துன்பம் வாழ்க்கையில் வந்த உடனே நம்ம அங்கலாய்க்கிறோம். இதற்கு முன்னாடி கர்த்தர் எவ்வளோ பெரிய நன்மைகளை செய்தார். அந்த கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் கல்வாரி சிலுவையில் என்ற ஒரு விசுவாச நம்பிக்கை அற்றவர்களாய் சில வேலைகளுடைய நம்ம கலங்கி போயிடுறோம். அப்படி தான் மோசே. இத்தனை பெரிய அற்புதங்களை பார்த்த மோசே இப்போ அவன் கர்த்தர்கிட்ட கேட்பான் பாருங்க. என்னாகமம் 11ஆம் அதிகாரம் 21, 22. அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் 6 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா என்றான். பாத்தீங்களா என்ன கேள்வி கேட்டான் கர்த்தர்கிட்ட? கர்த்தர் 1 மாதம் அளவு நான் புசிக்கிறதுக்கு அவங்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன், மச்சங்களை கொடுப்பேன். இவன் கேட்டான், எப்படி ஆண்டவரை உங்களால் கொடுக்க முடியும்? கடலில் இருக்கிற எல்லா மச்சங்களையும் கொடுத்தாலும் அவங்களுக்கு போதுமா? மந்தையில் இருக்கிற ஆடுகளையெல்லாம் அவங்களுக்கு அடித்தாலும் அவங்களுக்கு போதுமா? எப்படி கொடுக்க போகிறீங்க?
உங்களால் எப்படி கொடுக்க முடியும் என்று அவன் கேட்டான். இதை வாசிக்கும்போது உண்மையாகவே நம்மளை போல தான் மோசே அந்த இடத்துல இருந்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் அப்படி தான் அடிக்கடி கர்த்தர்கிட்டயே கேட்கும், இது எப்படி ஆண்டவரே முடியும், இது நடக்குமா நடக்காதா, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ, அவரால் ஆகாத காரியம் ஒன்று இருக்குதா? இல்லை, அவரால் எல்லாமே முடியும், அவரால் எல்லாம் முடியும். அவர் அதிசயங்களை செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன், பெரிய காரியங்களை செய்கிறவர். உடனே கர்த்தர் சொன்னாரு, அடுத்த வசனம், அதற்கு கர்த்தர் சொன்னாரு, மோசேயை நோக்கி கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? கர்த்தர் கேட்டார், என்னோட கை குறுகி இருக்குதா? என் வார்த்தையின்படி நடக்குமா, என் வார்த்தையின்படி நடக்குமா நடவாதா என்பதை நீ பார் என்று சொன்னார். எப்படி இருக்கு அந்த வார்த்தை? நான் சொன்ன வார்த்தையின்படி நடக்குமா நடக்காதா என்பதை நீ காண்பாய். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான். கர்த்தர் உண்மையுள்ளவர், அவருடைய உண்மை பெரியது, அவருடைய வார்த்தையின்படி நடந்தே ஆகும். மோசே கிட்ட கர்த்தர் சொன்னார், என்னுடைய வார்த்தையின்படி நடக்குமா நடக்காதா என்பதை நீ காண்பாய். கர்த்தர் பெரியவர், உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் பெரியவர். அப்படியே நடந்தது, கர்த்தர் அப்படியே செய்தார். 31, 32 2 வசனங்கள். கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்துக் கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். பாருங்க, கர்த்தர் செய்த அதிசயம். அப்படியே காடைகளை குவித்தார் 2 முழ உயரத்துக்கு. எல்லாரும் கர்த்தர் சொன்னபடியே அவங்க புசிக்கிறாங்க. ஆனாலும் இச்சையோடு புசித்ததுனால வாதை உண்டாகிறது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நடந்தது. அவர் தம் வார்த்தையை மகிமைப்படுத்துகிற தேவன், அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். அவருடைய வார்த்தை நடந்தே தீரும். கர்த்தருடைய உண்மை பெரிதாயிருக்கிறது. ஆம், பெரியவர், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர் என்று யோபு பக்தன் சொல்லுவார். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர். இன்னும் எரேமியா 33 3வது வசனம். 33:3 எரேமியா, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன். உனக்கு வசி, என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். பெரிய காரியங்கள். அவர் செய்யறதெல்லாம் பெருசுதான். கர்த்தர் பெரியவர். அவருடைய அன்பு பெரியது, அவருடைய கிருபை பெரியது, அவருடைய இரக்கங்கள் பெரியது, அவருடைய ரட்சிப்பு பெரியது, அவருடைய நன்மைகள் பெரியது, அவருடைய உண்மைகள் பெரியது. அவருடைய உண்மை பெரியது. அவருடைய வார்த்தையை கட்டாயம் அவர் நிறைவேற்றுவார். தேசமே பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். பெரிய காரியத்தை செய்கிறவர் தேசத்துக்கே. ஆகவே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவர், அவருடைய உண்மை பெரியது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் உண்மை என்பது ரொம்ப தேவை, அவசியம். கர்த்தர் உண்மையுள்ளவர், அவருடைய சத்தியம் உண்மையுள்ளது. நம்ம உண்மையில்லாவிட்டாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருந்து அவருடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறார். ஆனால் நாம் நித்தியத்திலே பிரவேசித்து அவரோடு கூட நடக்க வேண்டுமென்றால், நித்தியமாய் அவரோடு வாழ வேண்டுமென்றால் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய உண்மை காணப்பட வேண்டும். கர்த்தர் உண்மையுள்ளவர், அவருடைய வார்த்தைகள் உண்மையுள்ளது. அவருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறார். ஆனால் நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இல்லைன்னா நம்ம போக முடியாது. இத்தனை தூரம் பிரயாசப்பட்டு நாம் இந்த கிறிஸ்தவ ஜீவியம் செய்து ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 14வது வசனம். இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர்கள், ஆட்டுக்குட்டியானவராகி இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறவர்கள், அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள். பரலோகத்தில் கர்த்தரோடு கூட ஒரு பெரிய கூட்டம், பரிசுத்தவான்களின் கூட்டம் அவரோடு கூட நடக்கிறாங்க. யோவான் பார்க்கிறார். யார் அவர்கள்? இந்த பூமியிலே கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தராலே அழைக்கப்பட்டவர்கள். அவர்கள் இங்கே இருக்கும் பொழுது உண்மையாய் வாழ்ந்தவர்கள், உண்மையுள்ளவர்கள், கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்கள், சத்தியத்துக்கு உண்மையுள்ளவர்கள், சபைக்கு உண்மையுள்ளவர்கள், நடத்தக்கூடிய ஊழியர்களுக்கு அவர்கள் உண்மையுள்ளவர்கள். உண்மையுள்ளவர்கள் ஆட்டுக்குட்டியானவரோடு கூட நடக்கிறாங்க. ஆம் அருமையானவர்களே, கர்த்தருடைய உண்மை பெரியது. அவர் பெரியவர், அவருடைய உண்மை பெரியது. நம்ம உண்மையுள்ளவர்களாக இருப்பது ரொம்ப அவசியம். நம்ம உண்மையாக இருக்கணும். எல்லா விஷயத்திலும் நம்ம உண்மையாக இருக்கணும். நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளா, நம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட பொருள்களா, எல்லாத்துலேயும் நம்ம உண்மையாக இருக்கணும். இதில் முதன்மையாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதில் நம்ம உண்மையாக இருக்கணும். அதிலேயே பெரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு வாக்கு பண்ணப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்கும்போது உண்மையாக கேட்கணும். பெரிய ஆசீர்வாதங்கள் ப்ராமிஸ் பண்ணப்பட்டு இருக்கிறது. உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் 2 வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி, அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! பூமியில் இருக்கக்கூடிய சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். யாருக்கு இந்த ஆசீர்வாதம்? உண்மையாய் வேத வாக்கியங்களை கை கொள்ளத்தக்கதாக நீ உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன்னை மேன்மையாக வைப்பேன். கீழே பார்த்தா இந்த வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் உன்மேல் வந்து பலிக்கும். நீ ஆசீர்வாதமாக இருப்ப, உன் பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க, உன் கையின் பிரயாசம் ஆசீர்வாதமாக இருக்கும், உன் மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும், உன் களஞ்சியங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். இப்படி ஆசீர்வாதங்கள் வரிசையாக அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. யாருக்கு? உண்மையாய் செவி கொடுப்பவர்களுக்கு. வேத வாக்கியத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம கேட்கறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள் என்று இயேசு சொன்னார். நீங்கள் கேட்கிற விதம் எப்படி உட்காந்து கேட்குறீங்க? உண்மையாக கேட்குறீங்களா, இல்லை ஏனோ தானோ என்று கேட்குறீங்களா? இஸ்ரவேல் ஜனங்க கேட்டாங்க. அவங்களோட கொழுத்து போன இருதயத்தினால அவங்க கேட்டாது அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நாம் அப்படி இருக்கலாமா? கூடாது. உண்மையாய் செவி சாய்க்க வேண்டும். ஆனால் உலகத்திலே உண்மையுள்ளவர்கள் குறைந்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையானவங்க ரொம்ப குறைவு, உண்மையுள்ளவர்கள் குறைவு. பின்ன பொய்யானவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. பொய் பேசுகிறவங்க, எல்லாத்துலேயுமே பொய்யான வழியை கடைபிடிக்கிறவங்க தான் அதிகம். பக்தியுள்ளவன் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவன் தேசத்திலே குறைந்திருக்கிறான். 12:1 சங்கீதம். ரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்றுப்போகிறான், பக்தியுள்ளவன் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். மனுஷருக்குள்ள ரொம்ப குறைவானவங்க உண்மையானவங்க, உண்மை பேசுகிறவங்க, உண்மையாய் நடப்பவங்க, உண்மையாய் சத்தியத்தை கை கொள்றவங்க, உண்மையாய் கர்த்தரை பற்றி கொண்டு இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான். வேதம் தான் சொல்லுது. வேஷாதாரிகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம்,
மனுஷரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், கர்த்தர்கிட்ட அது செல்லுபடியாகாது. மனுபுத்திரருக்குள்ளேயே குறைவாய் இருக்கிறவங்க உண்மையானவங்க ரொம்ப குறைவு. ஆகவே கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் போதும், அநேகத்தில் நான் உன்னை அதிகாரியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள நீ பிரவேசி என்று கர்த்தர் சொல்லுவார். ஆகவே கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அவன் அநேகத்திலேயும் உண்மையுள்ளவனாக தான் இருப்பான். கொஞ்சத்திலேயே உண்மை இல்லைன்னா அநேகத்திலேயும் அவன் உண்மை உள்ளவனாக இருக்க மாட்டான். ஆகவே கர்த்தர் அவனை நம்பி அவனுக்கு பொறுப்புகளை கொடுக்க மாட்டார். லூகாஸ் விசேஷம் 16ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தா கர்த்தர் பார்ப்பாரு. இதுன கொஞ்சம் இதை போய் அப்படின்னு சொல்லி அதை நம்ம அற்பமாக எண்ணி உண்மையற்றவர்களாக இருந்தால் நம்மளை நம்பி பெரிய காரியங்கள் நமக்கு கொடுக்கப்படாது. கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்திலும் அவன் உண்மையுள்ளவனாய் இருக்கிறான். கொஞ்சத்திலே அநீதி உள்ளவன் கொஞ்சத்திலேயே அநியாயம், கொஞ்சத்திலேயே அநீதி, கொஞ்சத்திலேயே திருட்டு வேலை இருந்தா கர்த்தர் அவனுக்கு பெருசை கொடுத்தாலும் அவன் அப்படி தான் இருப்பான், அநேகத்தை கொடுத்தாலும் அப்படி தான் இருப்பான். கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்திலையும் உண்மையாக இருப்பான். ஆனால் கொஞ்சத்திலேயே அநியாயம் பண்ணினா அதிகமாக கொடுத்தாலும் அதிலும் அவன் அப்படித்தான் இருப்பான். ஆகவே கர்த்தர் என்ன சொல்றாரு? அடுத்த வசனம், அநீதியான உலகப் பொருளை பற்றி அடுத்த வசனம், உண்மையாய் இராவிட்டால், அதுக்கு அடுத்த வசனம், வேறொருவனுடைய காரியத்தில் நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் இராவிட்டால் உங்களுக்கு யாதொன்னை சொந்தமாக கொடுப்பவன் யார்? கர்த்தர் சொல்றாரு பாருங்க, பிறருடைய காரியத்துல நம்ம உண்மை இல்லை அப்படின்னா நம்மளை கர்த்தர் நம்பி நமக்கு சொந்தமாக எதையும் கொடுக்க மாட்டார். நாம் ஒருவரிடத்துல ஒரு வேலை செய்துட்ருக்குறோம், நம்மளுக்கு மேல்பட்ட அதிகாரிகள் அல்லது எஜமான்களுக்கு நம்ம உண்மையாக இருந்தால் கர்த்தர் அதே போல் ஒரு தொழில் அதிபராக உயர்த்துவார். எத்தனை பேர் அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் வேலை செய்த இடத்துல தங்களுடைய அதிகாரிகளுக்கு மேல் அதிகாரிகளுக்கு எஜமான்களுக்கு உண்மையாக இருந்ததுனால இவங்க நாளடைவில் இவங்க சொந்த தொழில் ஆரம்பித்து அவங்க தொழில் அதிபராக மாறுறாங்க. பிறருடைய காரியத்தில் உண்மையாக இருந்தால் கர்த்தர் நமக்கு சொந்தமாக தருவார். ஆனால் பிறருடைய காரியத்தில் உண்மை இராவிட்டால் கர்த்தர் நமக்கு எதையுமே சொந்தமாக தரமாட்டாராம். ஆகவே தான் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் நம்ம உண்மையாக இருக்கணும். நம்மை நம்பி நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பொருள்கள் மீது நம்ம உண்மையாக இருக்கணும். அது நமக்கு பொருளாக இருந்தாலும் பொறுப்புகளாக இருந்தாலும் நாம் உண்மையுள்ளவர்களாய் கொஞ்சமாக இருந்தாலும் அதில் நம்ம உண்மையுள்ளவர்களாக இருந்தால் கர்த்தர் மென்மேலும் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், அநேகத்திலே நம்மை அதிகாரியாக வைப்பார். ஆம் அருமையானவர்களே, உண்மை, கர்த்தர் உண்மையுள்ளவர், அவருடைய உண்மை பெரியது. நம்முடைய வாழ்வில் கர்த்தர் உண்மையை எதிர்பார்க்கிறார். கொஞ்சத்தில் இப்போ நமக்கு கொஞ்சத்தில் என்ன உண்மை, நிறைய கிடைக்கட்டும் அதுக்கு பிறகு நான் உண்மையாக இருப்பேன் என்று அல்ல. கொஞ்சமாக இருந்தாலும் அந்த கொஞ்சத்திலே தெய்வ பயத்தோடு பக்தியோடு நம்ம உண்மையாய் இருப்போமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்வை எத்தனையாய் உயர்த்துவார். உண்மையாய் தேவனுடைய வாக்கியங்களுக்கு செவி சாய்த்தால் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லாரிலும் கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லுகிறாரே, நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை நம்ம ஏன் இழந்து போகணும்? நாம் உண்மையுள்ளவர்களாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனாகிய கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அருமையான இரட்சகரே, நன்றியோடு கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் நாங்கள் தியானித்த உடைய சத்திய வசனங்களுக்காய் மகிமை ஆண்டவரே. நீர் எங்களிடத்திலே உண்மையை எதிர்பார்க்கிறீர். எல்லா காரியத்திலும் அது கொஞ்சமாய் இருந்தாலும் நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் காணப்படுவது எத்தனை அவசியம். கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தால் அநேகத்தில் அதிகாரியாக்குவேன் என்று சொன்னீரே. மற்றவர்களுடைய காரியத்தில் நாங்கள்
உண்மையாய் இருந்தால் நீர் எங்களுக்கு சொந்தமாய் நீர் யாவற்றையும் கொடுக்க வல்லவர். கர்த்தருக்கு மகிமை ஆண்டவரே. ஆனால் இந்த பூமியிலே உண்மையுள்ளவர்கள் மனுஷருக்குள்ளே குறைந்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமாண்டவரே, இயேசுவே பொய்யான வாழ்க்கை வாழக்கூடிய மக்கள், பொய் பேசியே வாழக்கூடிய மக்கள், மனிதர்களை ஏமாற்றி மனித நேயமற்றவர்களாய் வாழக்கூடிய மக்கள் இந்த உலகத்தில் அநேகம். ஆண்டவரே, நீர் விரும்புகிற அந்த உண்மை நேர்மை எங்கள் வாழ்விலே காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாட்களிலே கர்த்தர் எல்லா ஜனத்தின் மீதும் கண்ணோக்கமாய் இருந்து நீர் வழிநடத்த உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். தொற்று நோய்கள் பரவி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே சளியினாலும் இருமலினாலும் தொண்டை வலி காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் குடும்பமாய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்பா இயேசுவே, நீர் உண்மையுள்ளவர், தேவனோ உண்மையுள்ளவர், தாங்கிக் கொள்ள பலன் கொடுத்து தப்பித்து கொள்ள வழி செய்கிறவர். ஆம் ஆண்டவரே, அனைவரையும் ஆசிர்வதியும். இயேசுவே, உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற தம்முடைய மக்களை விசேஷித்த பிரகாரமாய் கர்த்தர் ஆசிர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். உமக்கே மகிமை உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. எங்கள் தேசம் அனைத்தையும் கர்த்தர் சந்திக்கவும் ரட்சிக்கவும் ஜெபிக்கிறோம். உலகம் முழுவதும் ஒவ்வொரு தேசத்து மக்களுக்கும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் அருள உம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம். உமக்கே மகிமை உண்டாகட்டும். கோடா கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கே கோடா கொடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதி கணம் மகிமையெல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்ளுகிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமேருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.